Hi friends, welcome back to Birlas Parvai. நம்ம சேனல்ல நம்ம பண்ற ஃபர்ஸ்ட் ரிவ்யூ EV பத்தி இன்னைக்கு தான் வந்து நம்ம பண்றோம். இந்த வீடியோ தான் Hyundaiயோட Kona EV கார் தான் வந்து இன்னைக்கு நம்ம கூட இருக்கு. இந்த காரோட யூசர் கம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் மகேஷ் வந்து நம்ம கூட இருக்காரு. ஸோ சார் கூட தான் நமக்கு இந்த எபிசோடு இருக்க போது முக்கியமாக நம்மளில் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பயம் EV கார் வாங்கணும் அப்படின்னா கூட அந்த கார் எப்படி இருக்கும், எவ்வளோ கிலோமீட்டர் நம்மளால் ஓட்ட முடியும், ப்ராக்டிக்கலாக அது பாசிபிளாக, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம மைண்டில் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவில் ஒரு பதிலாக வந்து நம்ம யூசர் ரிவ்யூ பார்க்க போகிறோம். சார் இந்த வண்டியை கிட்டத்தட்ட 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. 15,000 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த கார் வந்து டிரைவ் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணார், இது எப்படி இருக்குது ப்ராக்டிக்கலாக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Make a call and hit another lick. Someone get the money counter, I can keep on thumbing it. Turn a 10 piece to a 20 quick. I got money busting out the money clip. Make a call and hit another lick. Someone get the money counter, I can keep on thumbing it. Okay, I'ma hit for 20 off a laptop. In a Zoom meeting, making money is my backdrop. Ballpoint base hit harder than a slap shot. Flew out my baby, told her rub me like I'm Epcot. Whoa, whoa, I've been doing road on the go, go. Get a bag and flip it, that's for sure. If it's show, show, that was never talk about nothing. Turn it down and go get you some money. Turn a 10 piece to a 20 quick. I got money busting out the money clip. Make a call and hit another lick. Someone get the money counter, I can keep on thumbing it. Turn a 10 piece to a 20 quick. I got money busting out the money clip. Make a call and hit another lick. Someone get the money counter, I can keep on thumbing it. Eyes on the money, my brothers got my back. Designer all on you, but you can't buy the swag. No Miris, those foo-foo, I can see the tag. You can bet if I spending this cause I get it back. I'm 5G, a dollar, I can see the left. Turn a 10 piece to a 20 quick. I got money busting out the money clip. ஸோ இதான் வந்து அந்த காரோட கீ ஆக்சுவலி. ஸோ இது வந்து ஒரு கீலெஸ் என்ட்ரி ஆப்ஷன் இருக்கிற ஒரு கீ தான் இது. ஜஸ்ட் ஒரு லாக்கு, அன்லாக்கு அண்ட் தென் பூட்டை ஓப்பன் பண்ணுறக்குரிய கீஸ் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. மிச்சப்படி வேறு எந்த ஃபீச்சர் இதில் கிடையாது. இங்கே பின்னாடி வந்து ஹுண்டாயோட பேட்ச் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து நல்ல ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்கில் இருக்குது. அதே மாதிரி 2 எண்டுலேயும் மெட்டல் இருக்கிறனால நல்ல வெயிட்டாக இருக்குது. இப்போ ஸ்ட்ரைட்டாகவே நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம யூஸ்வலாக இன்ஜின் பே அப்படின்னு சொல்லுவோம், பட் இதில் வந்து மோட்ரு பே அப்படின்னு நம்ம சொல்லணும். உள்ளே வந்து நமக்கு இன்ஜின் கிடையாது, இதில் வந்து உள்ள மோட்ரு தான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. செம்ம வெயிட்டாக இருக்குது இந்த போனட்டு. ஆக்சுவலி இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா இதை பிடிச்சிட்டு கண்டிப்பாக நம்மளால் பேச முடியாது. ரைட். ஸோ இதில் ஃப்ரண்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்ஜினுக்கு பதிலாக இதில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு மோட்ரு வந்து ஆக்சுவலாக இருக்குது. இந்த பிளாஸ்டிக் கூட நான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மேலே உள்ள கவரை வந்து நம்மளால் ரிமூவ் பண்ண முடியும். ரைட். ஸோ இதை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே உள்ளே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் மேலாப்பில் இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா ஏசி டு டிசி கன்வெர்ட்டர் தான் வந்து இந்த மேலாப்பில் வச்சுருக்காங்க. விச் மீன்ஸ் நம்ம வீட்டில் நம்ம சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஏசி கரண்ட்டு தான் இருக்கும். ஸோ அதை டிசியாக மாற்றுறதுக்காக இந்த யூனிட்டு. அதுக்கு கீழே இருக்கிற இதுதான் வந்து இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணுற மோட்டார். ஓகே. ஸோ இந்த மோட்டரை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனைசர் மோட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிறையா வந்து ஆரஞ்சு கலரில் லைன்ஸ் போகிறது வந்து நமக்கு தெரியுது. ஸோ அதுதான் வந்து மெயின் வயரிங் வந்து அதுதான். இங்கே ஃப்ரண்ட்டில் தான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வர்ற கேபிள் வந்து உங்களுக்கு இங்கே வருது. அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு இங்கே கன்வெர்ட்டருக்கு வந்துட்டு இந்த கன்வெர்ட்டரில் இருந்து தான் வந்து உங்களுக்கு பேட்டரி போகுது. அந்த பேட்டரியோட லைன் வந்து இங்கே திக்காக வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு கேபிள் ட்ராவல் ஆகிறத உங்களால் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து உங்களுக்கு பேட்டரிக்குள்ளே போகுது. பேட்டரி வந்து உங்களுக்கு காரோட சாசியில் கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லெட் ஆசிட் பேட்டரி வந்து ஒன்று இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பார்க்குற இந்த கூலண்ட் வந்து எதுக்காக அப்படின்னா உங்களோட பேட்டரியை நீங்கள் கூல் பண்ணுறதுக்கு லிக்யூட் கூலிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பேட்டரியை இருக்கிற அந்த என்க்ளோசரை சுற்றி வந்து ஒரு கூலிங் சிஸ்டம் இருக்குது. அதுக்குரிய கூலண்ட் லிக்யூட் தான் வந்து இது. மிச்சப்படி இதில் நம்ம அங்கே பார்க்குற மாதிரி ஒரு இன்ஜின் ஆயிலோ எதுவுமே வந்து இங்கே உங்களுக்கு வராது. ஓகே. இது வந்து வைப்பருக்கு யூஸ் பண்ணுற அந்த லிக்யூட். மிச்சப்படி இங்கே இருக்கிற ஃபேன் செட்டப் வந்து இது இருக்குது. இது வந்து நமக்கு ஏசிக்குரிய ஃபேன் தான் இது. இந்த மோட்டருக்குன்னு சொல்லி தனியாக வந்து எந்த விதமான கூலிங் சிஸ்டமும் வந்து தேவைப்படலை, இருக்காது. ஓகே. இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருந்தால் கூட இங்கே மேலே வந்து ஒரு சவுண்ட் ப்ரூஃப் வந்து பண்ணியிருக்காங்க. பட் ஆக்சுவலாக வந்து தேவையே கிடையாது. இங்கே உள்ளேயுமே வந்து நல்ல ஒரு சவுண்ட் ப்ரூஃப் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதில் எந்த விதமான நாய்ஸும் வந்து நமக்கு வரப்போகிறது கிடையாது. அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் வந்தோம் அப்படின்னா யூஸ்வலாக அதர் EV கார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த கிரில்ஸை வந்து அப்படியே ரீட்டைன் பண்ணியிருப்பாங்க. பட்
கோனாவில் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட்டோட போர்ஷனை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக ஈவிக்கு பண்ண ஒரு பாடி மாதிரி லுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கம்ப்ளீட்டாக வெண்ட் எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கு. ஏன்னா இந்த வண்டியில் வந்து கூலிங்க்குன்னு சொல்லி எதுவுமே வந்து உங்களுக்கு வெண்ட் தேவைப்படலை. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக அது வெண்ட் வந்து ரிமூவ் ஆகிருக்கு. இங்கே ஃப்ரண்ட்டில் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது. இங்கே 2 போர்ட் வந்து உங்களால் பார்க்க முடியுது. இதில் ஒன்று வந்து ஏசி சார்ஜரு, இன்னொன்று வந்து டிசி சார்ஜர். அதாவது நம்ம வீட்லேயே சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணணும். இன்கேஸ் வெளியில் போய்ட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக டிசியில் வந்து நீங்கள் இந்த இதில் நீங்கள் ப்ளக் பண்ணிக்கணும். ஓகே, இந்த ஹெட்லைட்டோட செட்டப் பற்றி பார்க்கலாம். இங்கே மேலே வந்து உங்களுக்கு ஒரு டிஆர்எல் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மல்டி லேயரில் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஜுவல் டைப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இண்டிகேட்டருமே வந்து உங்களுக்கு இங்கே டைப் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெட்லாம்ப் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஜெக்டடாக உங்களுக்கு கிடைக்குது எல்இடியில். இதில் வந்து டிம் அண்ட் பிரைட் ரெண்டுக்குமே வந்து ஒரே ப்ரொஜெக்டரில் உங்களுக்கு வருது. இங்கே சைடில் வந்து ஒரு கார்னரிங் லைட் ஃபீச்சர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரைட்டா, மிச்சப்படி ஃபாக் லேம்போட செட்டப் எதுவுமே வந்து இங்கே கீழே கிடையாது. இங்கே வந்து ஒரு ஏரோட வெண்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா உங்களோட வீலோட கூலிங்காக. சரியா, இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஏர் டேமை நீங்கள் பார்க்கலாம். ஏசியோட கண்டென்சருக்காக இங்கே வந்து ஒரு ஏர் டேம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஷட்டர் ஆப்ஷனோட வருது. இன்கேஸ் உங்களுக்கு கூலிங் வந்து தேவைப்படாது அப்படின்னா இந்த ஷட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, அது க்ளோஸ் பண்ணிக்குது. ஸோ தட் ஏரோட இன்லெட் வந்து உள்ள உங்களுக்கு இருக்காது. இந்த வீலோட ப்ரொஃபைல் பாருங்கள், ஒரு அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. ஈவிக்காகவே டிசைன் பண்ண ஒரு அலாய் வீல் அப்படின்னு சொல்லி Hyundai சொல்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்க முடியும் இந்த போர்ஷன் எல்லாமே வந்து மெட்டல் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு நடுவில் இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு ஃபில்லர் மாதிரி அந்த இடத்துல இருக்குது. பட் இது வந்து நார்மலாக நம்ம பார்க்குற அலாய் வீலுக்கும் இதுக்கும் நல்லாவே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ எந்த இடத்துலையுமே வந்து பெருசாக ஒரு ஓப்பன் இல்லாதனால இந்த ஏர் டேம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது இந்த வீலை வந்து உங்களுக்கு கூல் பண்ணுறதுக்காக. இந்த டயரோட ப்ரொஃபைல் பார்த்தீங்க அப்படின்னா 215, 55, R17 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ R17 அப்படிங்கிறப்போ நல்ல ஒரு டயமீட்டர் ஆக்சுவலாக. அதே மாதிரி 215 அப்படிங்கிறப்போ நல்ல ஒரு ப்ராடராக வந்து உங்களுக்கு வித்தில் உங்களுக்கு டயர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த வெஹிக்கிளோட வீல் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2600 mm வந்து இதோட வீல் பேஸ் வருது. இந்த பாடி லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 4300 mm வந்து இந்த பாடி லென்த். அப்போது சப் 4 மீட்டருக்கும் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் கேட்டகரியில் தான் வருது. இது வந்து ஒரு எஸ்யூவி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தான் வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. அதனால் நல்ல ஒரு லென்த்தாகவே இருக்குது. அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 160 mm வந்து இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸு. பட் இந்த ஸ்ட்ரக்சருக்கு 160ங்கிறது கம்மி தான் ஆக்சுவலாக. நீங்கள் சொல்ல முடியும் இந்த ரொம்ப அதிகமான கேப் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆக்சுவலாக கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து உங்களுக்கு எங்கே வருது அப்படின்னா இந்த உள்ள வந்து ஒரு பேட்டரி பே வந்து இந்த பார்ட்டுக்கும் கீழே வந்து டவுனாக இருக்குது. அதனால அந்த போர்ஷனுக்கும் கிரவுண்டுக்கும் நடுவில் உள்ள கேப் வந்து 160 mm தான் இருக்குது. அதனால அந்த 160 mmங்கிறது உள்ளே இருக்கிற சாசியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ். காரோட பேக் வியூ பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பேக்கோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு i20யோட ஒரு பெரிய வெர்ஷன் மாதிரி தான் வந்து இது தெரியுது. பட் கிரிட்டாக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இந்த பேக் சைடில் இருக்கிற டெயில் லேம்ப் நீங்கள் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு எல்இடி தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது. அதே மாதிரியே கீழே வந்து உங்களுக்கு ஒரு இண்டிகேட்டரும் அண்ட் தென் உங்களுக்கு ரிவர்ஸ் லேம்புமே வந்து உங்களுக்கு ஹாலஜன் தான் கொடுத்துருக்காங்க. அதர் சைடில் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டரும் வந்து ஃபாக் லேம்பும் வந்து உங்களுக்கு வருது. இங்கே மேலே வந்து ஒரு ஆண்டனா இருக்கிறத பார்க்க முடியுது. பட் இதுவே வந்து ஒரு ஷார்க் ஃபின் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நீட்டாக இருந்திருக்கும். இது வந்து இவ்வளோ பட்ஜெட்டுக்கு இந்த ஆண்டனா கொடுத்துருக்கிறது கொஞ்சம் ஓவர் தான். இந்த பூட் ஸ்பேஸ் பற்றி பார்த்துருவோம். இந்த வண்டியில் 322 லிட்டர் வந்து இதோட பூட்டோட ஸ்பேஸு நீங்கள் பார்க்கலாம். பட் இதில் வந்து என்ன அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ஒரு சார்ஜிங் யூனிட் வந்து நம்ம கம்பல்சரியாக காருக்குள்ளே வந்து நம்ம வச்சுருக்கணும். இது வந்து போர்ட்டபிள் சார்ஜிங் யூனிட். இன்கேஸ் உங்களுக்கு ஆன் தி வேலை ஏதாவது சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா இதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ண முடியும். பட் இதை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 19 hours வந்து நீங்கள் ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஆகும். சரியா, இது உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெப்னி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காருக்கு உள்ளே போய் இன்டீரியர் எப்படி இருக்குது, என்னென்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது கீழே சென்ட்ரி அப்படிங்கிறனால நம்ம கையில் கீ இருக்கும்போது நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. இந்த டோர் வந்து நல்லாவே ஹெவியாக இருக்குது. ஆக்சுவலாக செம்ம மெட்டலோட திக்னஸ் வந்து செம்ம ஹெவியாக இருக்குது. உள்ளே இருக்கிற ஃபீச்சர்ஸ் நீங்கள் பாருங்கள். டோரில் இருக்கிற விண்டோஸோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வருது. அதே மாதிரி ஓஆர்விஎம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஸ்விட்சஸ் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு டோர் பாக்கெட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 லிட்டர் பாட்டில் வந்து உங்களால் ஈஸியாக வந்து இதில் ஸ்டோர் பண்ண முடியும். மிச்சபடி எதுவுமே வந்து இங்கே வைக்க முடியாது. ஒரு டைட்டான ஸ்பேஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே சீட்டில் நீங்கள் பார்க்கலாம். இந்த சீட் வந்து 10-way அட்ஜஸ்டபிள் சீட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து மோட்டரைஸ்டாக வருது. டிரைவர் சீட் மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணுறதுக்கு இங்கே உங்களுக்கு ஸ்விட்சஸ் இருக்குது. அதே மாதிரியே ரிக்ளனேஷன் பண்ணுறதுக்கும் இங்கே உங்களுக்கு இருக்குது.
அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கு ஒரு சுவிட்சஸ்மே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பெடல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு ஆக்ஸலரேஷன், பிரேக்கு அண்ட் தென் ஒரு டம்மி பெடல் வந்து உங்களுக்கு அங்கே வருது. இப்போ நம்ம காருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே காருக்குள்ளே வந்தோடனே ஒரு இன்ஜின் வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கீ இங்கே போட்டுட்டு ஆன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு புஷ் ஸ்டார்ட் பட்டன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஒரு வெல்கம் நோட் மாதிரி உங்களுக்கு வருது. நம்மளோட டிரைவிங் ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றி ஒரு நோட் வருது. அதே மாதிரியே இப்போ நான் பிரேக்கை அமுக்கிட்டு கீழே நான் பிரேக்கை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ரைட், இப்போ கார் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டார்ட் ஆன ஒரு ஃபீல் இல்லை. ஏன் அப்படின்னா இதில் வந்து இன்ஜினே கிடையாது. ஸோ இப்போது கார் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு என்ன ஆகுது, ஏசி வந்து உங்களுக்கு ரன் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட்டோட கன்சோல் நீங்கள் பாருங்கள். இங்கே சென்டரில் வந்து ஒரு ஸ்பீடா மீட்டருக்குரிய டயல் வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே லெஃப்ட்டில் வந்து சார்ஜ் அண்ட் பவருக்குரிய அந்த இண்டிகேஷன் இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த ரேஞ்சோட இண்டிகேட்டர் வந்து வருது. அதாவது பேட்டரியோட சார்ஜ் வந்து உங்களுக்கு இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளே வருது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டேரிங்கில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த வண்டியில் ஆக்சுவலாக வந்து ஒரு 4 டிரைவ் மோடு வருது. அந்த டிரைவ் மோடை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே நமக்கு ஒரு பட்டன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க கன்சோலில். இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். ரைட், டிரைவ் மோட் வந்து கம்ஃபர்ட் மோட், ஸ்போர்ட் மோட், அதே மாதிரியே இங்கே இன்ஃபோர்டைன்மெண்ட்லேயும் பாருங்கள் வருது ஈகோ, கம்ஃபர்ட்டு, ஸ்போர்ட். இது மாதிரி 3 மோடு வருது. அதே மாதிரி இந்த பட்டனை வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இங்கே ஈகோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டிரைவ் மோட் வருது. ஸோ இது வந்து என்ன ரொம்ப எக்கனாமிக்கலாக, அதாவது ஏசிலாம் ஆஃப் ஆயிடுச்சு, இப்போ ஒன்லி டிரைவ் மட்டும்தாங்கிற மாதிரியான ஒரு மோடும் வந்து அதில் இருக்குது. ஸோ நமக்கு என்ன மோடு வேணுமோ அதில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ஹுண்டாயில் இருக்கிற அதே மாதிரியான ஒரு ஸ்டேரிங் ஸ்ட்ரக்சர் தான் இது. ஓரளவுக்கு நல்லாவே வந்து லைட்டராக இருக்குது. டிரைவிங்கில் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மிச்சப்படி இங்கே ஃப்ரண்ட்டில் நீங்கள் ஒரு இன்ஃபோர்டைன்மெண்ட் யூனிட் நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7 இன்ச் வந்து டிஸ்பிளே இருக்குது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வருது. ஸோ என்னென்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஹோமில் போனீங்க அப்படின்னா இது இவி அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நம்ம பேட்டரி வந்து இப்போ எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு அதில் வருது. இப்போ 74% வந்து இதில் சார்ஜ் இருக்குது. இப்போ இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் இன்னும் ரேஞ்ச் வந்து நம்ம 239 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்மளால் இன்னும் போக முடியும். அதே மாதிரியே வித் கிளைமேட் ஆஃப் பண்ணிங்கன்னா, ஏசி ஆஃப் பண்ணிங்கன்னா 260 கிலோமீட்டர்ஸ் வந்து உங்களால் போக முடியும். இப்போ இந்த ரேஞ்சை கிளிக் பண்ணோன்னா என்னென்ன டிவைஸ் வந்து எவ்வளோ சார்ஜை வந்து நமக்கு கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. டிரைவிங் வந்து 0, நம்ம வந்து இப்போ ஐடியில் நிற்கிறதுனால. கிளைமேட் ஏசி வந்து 0.74 கிலோவாட் வந்து நமக்கு இப்போ கன்சியூம் பண்ணுது. எலக்ட்ரானிக்ஸ், அதாவது லைட்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது மொபைல் சார்ஜ் போட்டிருக்கீங்க, இல்லை அந்த மாதிரிக்கு வந்து உங்களுக்கு 0.52 கிலோவாட் வந்து பண்ணுது. ரைட், ஸோ இதான் வந்து இந்த பேட்டரியோட கம்ப்ளீட் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. அப்படியே கீழே வந்தோன்னா ஏசியோட கண்ட்ரோல்ஸ் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிரைவர் சைடு ஒன்லி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அப்படி பண்ணோம் அப்படின்னா ஒன்லி டிரைவருக்கு மட்டும் உங்களுக்கு ஏசி வரும். அதனால் உங்களுக்கு ஒரு ரேஞ்ச் வந்து கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மிச்சபடி ரியரோட டிஃபாகர் வந்து இங்கே ஆன் பண்ணிக்கலாம், ஹீட்டர் இன்னும் ஆன் பண்ணிக்கலாம். இங்கே கீழே வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணோன்னா அப்படி ஓப்பன் ஆகுது. இங்கே வந்து ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இங்கே ஒரு யூஎஸ்பி அண்ட் தென் ஆக்ஸுமே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே பின்னாடி வந்தோன்னா பார்க்கிங், இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டட் தான். இது ஹேண்ட் பிரேக்குக்கு வந்து இங்கே இருக்குது. தென் பார்க் மோடு, நியூட்ரலு, டிரைவ் அண்ட் தென் ரிவர்ஸ். ஸோ ரிவர்ஸ் போட்டோம் அப்படின்னா இங்கே பார்க்கலாம் நமக்கு வந்து ஒரு அடாப்டிவோட ஒரு ரிவர்ஸ் கேமரா வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே கீழே வந்து இல்லை இதில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற 2 சீட்டுமே வந்து உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட் கிடைக்குது. அதோட வேல்யூஸ் வந்து அது எவ்வளோ த்ரோ வேணுங்கிறத நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி இதை நம்ம த்ரோ கம்மி பண்ணோன்னா நீங்கள் இங்கே பார்க்கலாம். ரைட், ஸோ இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு சீட்டுக்கு அடியில் இருந்தும், நம்ம உட்காந்துருக்கோம்ல சீட்டுக்கு அடியிலையும் பின்னாடியில் இருந்தும் நல்ல ஒரு ஏசியோட த்ரோ கிடைக்குது. அப்போது நமக்கு இந்த ஸ்வெட்டிங் வந்து கம்ப்ளீட்டாகவே நல்லாவே நமக்கு அவாய்ட் ஆகுதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். அப்படியே இங்கே வந்தோன்னா 2 பாட்டில் ஹோல்டர் வந்து இருக்குது. இங்கே ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்ரெஸ்ட்டை உங்களால் ஓப்பன் பண்ண முடியும். நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குது. இந்த க்ளவ் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான ஸ்பேஸ் இருக்குது. இது வந்து கூல்டு க்ளவ் பாக்ஸ் வந்து இது கிடையாது. இங்கே கீழே வந்து ஒரு பார்ட்டிஷன் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஐ திங்க் நான் அந்த சைட்லேருந்து காமிச்சா உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த இதுக்கு கீழே வந்து இங்கே ஒரு கேப் வந்து உங்களுக்கு இங்கே தெரியுதா? ரைட், ஸோ இங்கே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ளேயுமே வந்து உங்களுக்கு ஒரு சார்ஜிங் போர்ட்ஸ் இருக்குது. இங்கே நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் யூஎஸ்பி போர்ட் இது. அதே மாதிரி இது பக்கத்தில் வந்து ஒரு 180 வாட் சார்ஜர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் உங்களோட லேப்டாப் கூட இதில் வந்து உங்களால் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ இங்கே இருக்கிற சார்ஜிங் வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு பேட்டரியிலேருந்து
லித்தியம் அயன் பேட்டரியிலேருந்து உங்களுக்கு சார்ஜிங் வந்து இதில் வருது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மொபைலோ ஏதோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து நல்லாவே இருக்கும். ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டோட இந்த பிளாஸ்டிக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து இந்த பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டியை வந்து கண்டிப்பாக Hyundai வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஸோ நல்ல பிளாஸ்டிக்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ரீமியமாக லுக் கிடைச்சிருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் காரோட லுக்கு தான் வந்து இதில் கிடைக்குது. ஸோ ஒரே அட்வான்டேஜ் இது EV அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த மிரர் வந்து உங்களுக்கு ஆட்டோ டிமோபிள் தான் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு சன்ரூஃப் வருது. இந்த பட்டனை அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் சன்ரூஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இப்போ இந்த பேக் சீட்டோட கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பேக் சைட் டோரில் வந்து ஒரு சின்ன ஒரு டோர் பாக்கெட் தான் இருக்குது. ஈவன் நீங்கள் ஒரு பாட்டில் 1/2 லிட்டர் எதுவுமே நீங்கள் இதில் வைக்க முடியாது. மிச்சபடி உங்களுக்கு விண்டோக்குரிய ஒரு பட்டன். இந்த பேக் சீட்டு தான் வந்து இந்த காரில் கொஞ்சம் நமக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்ல முடியும். நல்லாவே வந்து டைட்டான ஒரு ஸ்பேஸாக இருக்குது. இப்போ இந்த டிரைவரோட சீட் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட என்னோட டிரைவிங்கோட பொசிஷனில் தான் இருக்குது. கீழே வந்து ஃப்ளோர் நல்லா ரைஸ்டாக இருக்குது. அதனால் இப்போ நான் காலை இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். நான் கீழே லேண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு சுத்தமாக டை சப்போர்ட் வந்து இதில் கிடைக்கல. ஏன்னா என்னோடய கால் வந்து இப்படி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு டை சப்போர்ட் வந்து இல்லை. இது லாங் ட்ரைவ் போகும்போது கண்டிப்பாக இது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரியே நீ ஸ்பேஸ் பாருங்கள். எனக்கு ஃப்ரண்ட் சீட்டில் போயிட்டு தட்டுது. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் அந்த சீட் முன்னாடி இருக்குன்னே வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் கூட ரொம்ப டைட்டு தான். அதே மாதிரியே லெக் ரூமும் சுத்தமாக இல்லை. ஆக்சுவலாக இங்கே பார்க்கலாம் நீங்கள். அப்போ இந்த பேக் சைடு சீட் வந்து கொஞ்சம் டைட்டான ஒரு பொசிஷன் தான் இது. இங்கே கீழே வந்து ஒரு ஃப்ளோர் வந்து நல்லா ஒரு ஃப்ளாட்டாகவே இருக்குது. அதே மாதிரியே 3 பேர் இதில் உட்கார முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். 3ஆவது ஒரு ஆள் உட்கார வைக்கணும்னா ஒரு குழந்தைய தான் நம்மளால் உட்கார வச்சுக்க முடியும். ஆனால் உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் வந்து மிடிலுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த 3மே வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டாக வருது. நடுவில் வந்து ஒரு ஆம்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஆம்ரெஸ்ட்டில் இங்கே நீங்கள் பார்க்கலாம் நல்ல ஒரு 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராடாக இருக்குது. உங்களால் கம்ஃபர்டபுளாக நீங்கள் கை வச்சுட்டு உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ஹெட்ரூம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்தளவுக்கு ஹெட்ரூம் வந்து எனக்கு கிடைக்குது. இன்கேஸ் 6 ஃபீட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு கரெக்டாக இந்த இதில் போய் டச் ஆகும். இந்த வெஹிக்கிளோட சேஃப்டி விஷயத்தை பற்றியும் நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக இதில் வந்து மொத்தம் உங்களுக்கு 6 ஏர் பேக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. டிரைவருக்கும் கோ பசஞ்சருக்கும் வந்து 1. அதே மாதிரி சீட்டில் வந்து 2 கர்டன்ஸில் கொடுத்துருக்காங்க. பி பில்லரில் 2 கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 6 ஏர் பேக்கு. அதே மாதிரியே குளோபல் என்கேப்பில் இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து உங்களுக்கு வாங்கியிருக்கு. இப்போ இந்த காரை வந்து எப்படி நம்ம சார்ஜ் பண்ணணும் வீட்டில் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து அந்த போர்ட்டபிள் சார்ஜர் தான் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 19 hours ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த சார்ஜரை வச்சு நம்ம எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இங்கே அந்த சார்ஜிங்கோட கிட் வந்து இங்கே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு 15 amps ப்ளக்கில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும். அதாவது இப்போ நான் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக, ரைட். ஸோ இந்த பாயிண்ட் இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணோன்னா இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதோட அந்த பவர் மோடு இங்கே ஆன் பண்ணுறது இங்கே இருக்கு இல்லையா. இதில் வந்து 8 amps. அதே மாதிரியே இதை வந்து நம்ம வேரி பண்ண முடியும். இங்கே பின்னாடி வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நம்மளோட வயரிங்கோட ஸ்ட்ரக்சரை பொறுத்து அந்த ஆம்ஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து 8 தான் ட்ரை பண்ண போகிறோம். பட் இருந்தால் கூட உங்களுக்கு நான் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். அதை லாங்காக ஹோல்டு பண்ணோம் அப்படின்னா அந்த இது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஆம்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இப்போ 10 amps மாறி இருக்குது. திருப்பி ஒரு லாங்காக ப்ரெஸ் பண்ணோன்னா 12 amps, ரைட். பட் நமக்கு ஒரு சேஃபர் சைடுக்கு நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு 8 amps வச்சுட்டு இப்போது சார்ஜ் போட்டு காமிக்கிறேன். இதோட அதர் 2 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரோட ஃப்ரண்ட்டில் கனெக்ட் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு போர்ட் வந்து இருக்குது. ஸோ நம்ம ரிவ்யூவில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த சார்ஜிங் போர்ட் வந்து நமக்கு இங்கே ஃப்ரண்ட்டில் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணிக்கலாம், நம்ம இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த சாக்கெட்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஏசிக்குரிய சார்ஜரு, இது வந்து டிசிக்குரிய சார்ஜர். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ஏசியோட போர்ட்டு தான். அதனால் நம்ம ஏசியை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். ஸோ இதை வந்து நமக்கு இங்கே ஓரியன்டேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃப்ளாட் இருக்குது, கீழே வந்து சர்க்கிள் இருக்குது. ஸோ அதே ஓரியன்டேஷனை நம்ம இங்கே ஃபாலோ பண்ணிவிட்டு இதை இப்படி வச்சு நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஸோ நமக்கு என்ன பண்ணுதுன்னா இப்போது அங்கே சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணியிருக்கோமாங்கிறத ஒரு இடம் பார்த்துடலாம். ரைட், ஆன் பண்ணியிருக்கோம். இங்கேயுமே நமக்கு வந்து அது எரியுது. இங்கே நமக்கு சார்ஜுன்னு சொல்லி காமிக்குது இல்லையா. இப்போ வெஹிக்கிள் வந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டாக வந்து நமக்கு எவ்வளோ சார்ஜ் இருக்குங்கிறதையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே இருக்குது இல்லையா, இங்கே சார்ஜ் ஏறுது. ஸோ இப்போது இங்கே ஃபுல்லாக க்ரீனாக வந்து இங்கே ஒரு லைட் எரியுது இல்லையா, விச் மீன்ஸ் என்ன அர்த்தம் அப்படின்னா வெஹிக்கிள் வந்து இப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்கே டேஷ்போர்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து சார்ஜ் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்படி ஆகிட்டு இருக்கும்போது இங்கே நமக்கு காமிக்குது இல்லையா. ஸோ எவ்வளோ வந்து சார்ஜ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு காமிக்குது. ரிமைனிங் டைம் வந்து
90% ரீச் ஆகிறதுக்கு 10 hours 50 minutes வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 1.7 கிலோவாட் ரேட்டிங்கில் தான் வந்து இப்போ நமக்கு சார்ஜ் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த கோனா வெஹிக்கிள் EV வெஹிக்கிளை ஓட்டின வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு EV காரே வந்து நான் ட்ரைவ் பண்ணுறேன். பயங்கர எக்ஸைட்டடாக ஆக்சுவலாக இருந்தேன். அப்போது இந்த வண்டியை ஓட்டும் போது என்னென்ன ப்ளஸ் எனக்கு தெரிஞ்சது, மைனஸ் என்னென்ன தெரிஞ்சதுங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிற EV வெஹிக்கிள்ஸில் ஐ திங்க் த லாங்கர் ரேஞ்ச் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்ல முடியும். ஐ மீன் லாங்கர் இருக்கிற ரேஞ்ச் இருக்கிற கார்ஸில் இதுவும் ஒன்று. அப்போது இதில் வந்து இதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 138 bhp வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரியே 395 Nm வந்து டார்க் இது ப்ரொடியூஸ் பண்ணுது. ஈவன் நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு ஹையர் எண்டில் இருக்கிற ஒரு டீசல் இன்ஜினில் வித் டர்போ இருந்தால் கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 300 or 320 தான் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ இந்த EVயில் ஒரு 395ங்கிறது நம்ம ஓட்டும் போது அது ரொம்ப அப்ரப்டாக நமக்கு தெரியுது. நம்ம ஒரு ஆக்சிலேட்டர் பெடல் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வித்தவுட் எனி டைம் வந்து வண்டி அப்படியே பறக்குது. ஆக்சுவலாக அந்தளவுக்கு வந்து இதோட பவர் வந்து இருக்குது. யூஸ்வலாக நான் என்னோட மைண்ட் செட்டில் வச்சுட்டு நான் அந்த வண்டியை ஜஸ்ட்டு ஓட்டுற ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, 2-வீலரில் வந்து EVலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா சடனாக ஒரு ஜெர்க் இருக்கும், விட்டோன்னா சடனாக ஒரு பேக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் கார் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் ஓட்டுறக்கு ஸ்டார்ட் பண்ணேன். பட் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெட்ரோல் ஆர் டீசல் வெஹிக்கிள் நீங்கள் ஓட்டுறதை விட ரொம்ப ஸ்மூத்தாக வந்து வண்டி இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே நமக்கு இருக்குதுன்னு நம்மளால் சொல்ல முடியும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே நமக்கு தெரியல. ஒன்லி திங் அந்த இன்ஜினோட நாய்ஸோ வைப்ரேஷனோ வந்து உள்ளே இல்லை. பட் இந்த வண்டியில் ஒரு சில மைனஸ் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பேசிடலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறையா ரோட் நாய்ஸ் வந்து நிறையா வருது. ஐ மீன் டயரோட அந்த நாய்ஸ் வந்து நல்லாவே நமக்கு வந்து உள்ளே வந்து கேட்குது. அதே மாதிரியே அந்த அவுட் சைடில் போகிற வெஹிக்கிளோட சவுண்டுமே வந்து நமக்கு நல்லா உள்ளே தெரியுது. இன்னும் கொஞ்சம் வந்து இந்த சவுண்ட் ப்ரூஃபிங் வந்து அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் செக்டாரில் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகுது. ஏன்னா 27 lakhs வந்து இதோட ஆன் ரோட் ப்ரைஸ். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரியே பில்ட் குவாலிட்டி, இந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த வெஹிக்கிள் நான் வந்து இது வந்து ஒரு கோனா அப்படின்னு உங்ககிட்ட சொல்லாமல் நீங்கள் வண்டிக்குள்ள உட்காந்து ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு பட்ஜெட் காரோட இன்டீரியர் தான் உங்களுக்கு இருக்குது. சொல்லணுன்னா ஒரு i20 ஓட இன்டீரியர் தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஃபுல்லாமே வந்து அங்கங்கே வந்து உங்களுக்கு ஹார்ட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக Hyundai வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கணும். மிச்சபடி இந்த ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது யூஸ்வலான Hyundai காரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டர் ஸ்டேரிங்காக இருக்கும். பட் இந்த வெஹிக்கிளில் கொஞ்சம் ஹார்டராகவே இருக்குது. அதே மாதிரி பிரேக்கிங்கும் வந்து இதில் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த வண்டியோட கர்வ் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 டன், அதாவது 1500 kg வந்து இதோட வெயிட்டு. அந்த வெயிட் வந்து நமக்கு நல்லாவே வண்டி ஓட்டும் போது நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா அந்தளவுக்கு ரோடில் வந்து நல்ல ஒரு கிரிப்பாக வந்து வண்டி போகுது. அதனாலேயே வந்து அந்த ரோட் நாய்ஸுமே வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். இன்னொன்று பவர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஒரு 3 டிரைவ் மோடு இருக்குது. எக்கோ மோடு, கம்ஃபர்ட் மோடு அண்ட் தென் ஸ்போர்ட்ஸ் மோடுன்னு சொல்லி. இப்போ நான் வந்து எக்கோ மோடு தான் போகிறேன். பட் எனக்கு இதுக்கு அடுத்த லெவல் ஆஃப் மோடே எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு ஃபீல் இது வரைக்கும் வரல. ஏன்னா ஓவர்டேக் பண்ணும் போதும் சரி, சடன் பிக்கப் வரும்போதும் சரி, நம்ம ஆக்சிலேட்டரை இப்போ நான் பாருங்கள், நான் புஷ் கொடுக்குறேன், தெரியுதா, சடனாக ஒரு ஜர்க் வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. இது வந்து எக்கோ மோட்லேயே எப்படி இருக்குது. இது வந்து நம்ம இப்போ கம்ஃபர்ட் மோடுக்கு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே வந்து நமக்கு ஒரு பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக கம்ஃபர்ட் மோடுக்கு. நான் உங்களுக்கு இப்போ இதை நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஆக்சுவலி எஸ், இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் டிரைவ் மோடை வந்து இங்கே பார்க்கலாம், கம்ஃபர்ட் மோடுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் ப்ரெஷ் பண்ணேன்னா நீங்கள் பாருங்கள், வண்டி வந்து லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்கும் போதே வண்டி சும்மா பிச்சுட்டு போகுது. அதனால் ஃபுல் பெடல் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வண்டி வந்து எங்கேயோ போகுது வண்டி. அந்த அளவுக்கு செம்ம பவர் இருக்குது கம்ஃபர்ட் மோடில். இது ஸ்போர்ட்ஸ் மோடில் இன்னும் கேட்கவே வேண்டாம், அதை நம்ம ட்ரையே பண்ணி பார்க்க தேவையில்லை. இன்னொன்று இந்த பெடல் ஷிஃப்ட்னு சொல்லி இங்கே 2 இருக்குது. இது வந்து யூஸ்வலான காரில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கியர் வந்து மேனுவல் மோடுக்கு வந்து டவுன் பண்ணுறதுக்கோ அப் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கோ வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் இந்த வண்டியில் EV வெஹிக்கிள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்கை வந்து நீங்கள் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்து
பிரேக் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரேக்கிங்கில் இருந்து ஒரு பவர் லாஸ் நடக்குது. அந்த பவர் லாஸ்ங்கிறது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ஒரு ஹீட் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த லாஸை வந்து அதான் வந்து கைனெட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அந்த லாஸை அப்சர்வ் பண்ணி என்ன பண்ணுது, ஒரு சார்ஜிங் யூனிட்டை வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுது. அதாவது உங்கள் பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த லாஸை வந்து யூஸ் பண்ணுது. அதுதான் வந்து ரீஜெனரேட்டிவ். ஆக்சுவலி இதில் இந்த ரீஜெனரேட்டிவ் மோடை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியுது. இப்போ நான் வந்து 0ல் வச்சுருக்கேன். அப்போ நான் என்னென்னா என்னோட ஆக்சிலரேட்டர்லேருந்து நான் காலை எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு அது எந்த விதமான ஒரு ஸ்பீட் ரிடக்ஷன் வந்து ஒரு கிராஜுவலாக தான் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுது. ஸ்டில் உங்களோட வெஹிக்கிள் நியூட்ரலில் இருந்தால் எப்படி ரோல் ஆகும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ வீல் வந்து வெஹிக்கிள் ரோல் ஆகிட்டே இருக்குது. இன்கேஸ் நான் இந்த பெடல் ஷிஃப்ட்டை யூஸ் பண்ணி நான் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ 0லேருந்து நான் பாருங்கள், இப்போ லெவல் வந்து 1 மாற்றிருக்கேன். ஆக்சிலரேட்டரை கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, வண்டி போயிட்டே இருக்குது. ஆக்சிலேட்டர்ந்து காலை எடுத்தோம்னா அந்த ரிடக்ஷன் இருக்குல்ல, நம்ம யூஸ்வலாக ஐசி இன்ஜின்ஸில் வந்து இன்ஜின் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இதில் வந்து நல்லாவே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. நம்ம காலை எடுத்துட்டோன்னா நல்லாவே ஸ்பீட் ரிடக்ஷன் இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. லெவல் 2ல் வச்சேன்னா நீங்கள் பார்க்கலாம் சடன் ரிடக்ஷன். லெவல் 3லலாம் நம்ம வச்சோம் அப்படின்னா ஆக்சிலரேட்டர்லேருந்து நீங்கள் காலை எடுத்துட்டீங்க அப்படின்னா சடனாக ஒரு ரிடக்ஷன் வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ இதுதான் வந்து இந்த ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் மோட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பிரேக் நீங்கள் பெடல் பிரேக்கை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ரீஜெனரேட்டிவ் பிரேக்கில் உள்ள இந்த நாபை யூஸ் பண்ணி நீங்கள் பிரேக்கிங் அப்ளை பண்ண முடியுது. பின்னாடி ஏதாவது வெஹிக்கிள் வருதான்னு பார்த்துக்கிறேன். ரைட். ஸோ இப்போ வந்து நான் பிரேக் நான் கொடுக்கணும் அப்படின்னா இந்த நாவை பிடிச்சோன்னா பாருங்கள் நல்லாவே ஒரு ஸ்பீட் ரிடக்ஷன் வந்து நமக்கு கிடைக்குது இல்லையா. கிட்டத்தட்ட பிரேக்கிங்க்கு ஈக்குவலாகவே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ரைட். அந்த மாதிரி ஆப்ஷனும் அதில் இருக்குது. அதுக்கு தான் வந்து இந்த பெடல் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வண்டியோட ரேஞ்ச் வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இதில் ஏஆர்ஐ வந்து கொடுக்குற ரேஞ்ச் வந்து 450 கிலோமீட்டர் வந்து இதோட ரேஞ்சு. பட் யூசர் சொன்ன வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு 350 வரைக்கும் அவரால் அச்சீவ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மாடரேட்டான ஒரு ஸ்பீடு 80 to 100 யூஸ் பண்ணோம் அப்படின்னா 330 to 350 வந்து ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அப்போ ஒரு நல்ல ஒரு ரேஞ்சு தான். அதே மாதிரி இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் அவங்க கொடுத்த ஒரு எமர்ஜென்சி சார்ஜ், அதாவது ஆன் தி கோவில் சார்ஜ் பண்ணுற அந்த யூனிட்டை வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 19 hours வந்து உங்களுக்கு சார்ஜிங் எடுத்துக்கும். இது வீட்டில் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் மோடு மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம சார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு 6.5 ஹவர்ஸில் இது ஃபுல் சார்ஜ் வந்து 0 to 80 வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். இதே நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் யூனிட்டில் போய் டிசியில் டேரெக்டாக நீங்கள் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 மினிட்ஸில் வந்து இந்த ஃபுல் சார்ஜ், அதாவது 80% வந்து உங்களுக்கு சார்ஜிங் ரீச் ஆகுது. ஓகே, அப்போ ரன்னிங் காஸ்ட் வந்து இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கிட்டத்தட்ட நாட் ஈவன் 30 பைசே பெர் கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு செலவாகுது. தமிழ்நாடு இபி டாரிஃப் வச்சு நம்ம பார்க்கும்போது இன்கேஸ் வேறு ஸ்டேட் வரும்போது மேபி ஸ்லைட்டாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகே, அப்போது ரன்னிங் காஸ்ட்டு தி பெஸ்ட் இவி வெஹிக்கிள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். மேஜராக இந்த காரில் சர்வீஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. பேட்டரி மட்டும்தான். அந்த பேட்டரியோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்கேஸ் அந்த பேட்டரி போயிருச்சு அப்படின்னா 8 lakh ரூபி வந்து இந்த காருக்கு செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் Hyundai வந்து இதுக்கு வந்து 8 years வந்து வாரண்டி கொடுக்குறாங்க பேட்டரிக்கு. அதே இது 1,60,000 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. இன்கேஸ் அதுக்கு நடுவில் உங்களுக்கு பேட்டரியில் ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா வித்தவுட் எனி காஸ்ட் அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அன்லெஸ் நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட்டில் போய் முடிஞ்சு அது வந்து டேமேஜ் ஆகாத வரைக்கும் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அப்போது அந்த ஒரு பேனிக்கும் வந்து நம்ம கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருந்து எடுத்துடலாம். பேட்டரிக்கு வந்து அதிகமாக செலவாகுமோ அப்படிங்கிறது. பட் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஹெவி தான் இவி வெஹிக்கிள்ஸில். இந்த வெஹிக்கிள் வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 27 lakhs வருது. இதில் ஒரே ஒரு வேரியண்ட் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்போது இந்த வண்டியில் இருக்கிற ஃபீச்சர் வந்து இந்த வண்டி எடுத்துட்டாவே கண்டிப்பாக இல்லை என்னென்ன நம்ம பார்க்குறோமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போது 27 lakhs வந்து இதை நம்ம இனிஷியல் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ரன்னிங் காஸ்ட்டை வந்து நம்ம கம்மி பண்ணணுமா அப்படிங்கிறது இட்ஸ் அப் டு யூ. நீங்கள் தான் வந்து அதை டிசைட் பண்ணிக்கணும். இல்லை இதை விட கம்மியான பட்ஜெட்லேயும் நமக்கு வந்து மார்க்கெட்டில் கார்ஸ் வந்து இப்போ நிறையா வருது. டாட்டாவோட டியாகோ இருக்குது. அதே மாதிரி மகேந்திராவோட வெரிட்டோ கார் வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு நிறைய கார்ஸ் வந்து இப்போ நிறைய மார்க்கெட்டில் வருது. அப்போ இவி போகிறது வந்து சேஃபாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்ட்டாக வந்து உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்போம். பட் ஃபியூச்சர் வந்து நமக்கு இந்த இவி கார் தான். ஓகே, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இன்னுமே வந்து நமக்கு நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து டெவலப் ஆக வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இவியை கன்க்ளூட் பண்ணி இந்த பட்ஜெட்டில் ஒரு கார் எடுத்தீங்க?
ரேஞ்ச் பேனிக் இருக்கா, இல்லை நீங்கள் எப்படி உங்களோட ட்ராவலை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கிறீங்க? ஸோ இப்போ நீங்கள் இந்த வெஹிக்கிளை நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வீட்டில் தான் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், எவ்வளோ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க? பர் கிலோவாட்டுக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வந்து உங்களால் போக முடியும்? இப்போ டீசல் வெஹிக்கிள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதோட ரன்னிங் காஸ்ட் அண்ட் தென் இதோட ரன்னிங் காஸ்ட் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி வருது ஆக்சுவலாக ரன்னிங் காஸ்ட்? இந்த இவி வெஹிக்கிள்ஸை இன்னும் கொஞ்சம் பேனிக் ஃப்ரீயாக நம்ம டிரைவ் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்ன வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 15,000 kilometers நான் ஓட்டியிருக்கேன். How much do you think I would have spent for it? 10 piece to a 20 quick. I got money busting out the money clip.